வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். வணக்கம்ங்க. மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓலப்பாளையம், அங்கே இருக்க அமைஞ்சிருக்கக்கூடிய கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் ஒட்டி நடைபெறக்கூடிய வருடாந்திர தேர் திருவிழாவில் நம்ம இருக்கிறோங்க. அதையொட்டி ஆயிரக்கணக்கான கால்நடைகள் விற்பனைக்காக எல்லோரும் கொண்டு வந்திருக்கிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து மாடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து மாடுகள் வாங்கிறதுக்கும் நம்ம தேர் திடலுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவகிரி கேட்டில் ஃபார்ம் சார்பாக நம்ம வந்து ஒரு 25-30 கால்நடைகளை விற்பனைக்காக நம்ம தேர் திடலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. அது சமயம் வரக்கூடிய நண்பர்கள், வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்த நண்பர்கள் மாடு வாங்குறீங்களோ இல்லையோ நம்மளுடைய தேர் திடலுக்கு நம்ம இதுக்கு நீங்கள் ஒரு தடவை வந்துட்டு போங்க. காளை பூச்சிக்காளை இருக்குதுங்க, சினை மாடு இருக்குது, கன்று மாடு இருக்குது, காளை கன்றுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. அதே மாதிரி குட்டை ரக மாடு இருக்குது. அது மாதிரி பல்வேறு மாடுகளை நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாமுங்க. அப்படியே கண்ணபுரம் சந்தையினுடைய சிறப்புகள் ஏதாவது சொல்லுங்கள். நான் சொல்கிறேங்க. இந்த திருவிழாவானது வந்து பார்த்திங்கன்னா மன்னர் காலத்திலேருந்து பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒரு வருடாந்திர தேர் திருவிழாங்க. அந்த காலத்தில் பண்ட மாற்று முறையாக இருந்ததுங்க. அதாவது காளைக்கன்றுகளை கொடுத்துட்டு கிடாரி கன்றுகள் வாங்குறது, இல்லை வந்து வண்டி எருதுகளை கொடுத்துட்டு பசுமாடு வாங்குறது, அந்த மாதிரி வந்து மக்கள் தேவைக்கு பண்ட மாற்று முறையாக இருந்தது. காலப்போக்கில் வந்து இன்றைக்கி தேவைகள் பல்வேறு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி மாறிக்குச்சுங்க. ஆனால் இது வந்து ரொம்ப சிறப்புமிக்க ஒரு தேர் திருவிழா. நாட்டு மாடுகள் மேலே ஆர்வமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பார்க்கணுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா தான் தெரியும் எத்தனாயிரம் பேர் மாடுகள் வளர்க்க ஆசைப்பட்றாங்க, எத்தனாயிரம் பேர் வளர்த்து தங்களுடைய மாடுகளை ஆர்வமாக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா தான் தெரியுங்க. ஏன்னா இது காசு பணத்தை தாண்டி மாட்டு மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆர்வம், அதனால தான் வந்து பல்வேறு நண்பர்கள் வர்றாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் பாஸ் இருக்குங்க. அந்த டைம் பாஸில் இது வந்து நிறைய பேர் பேஷனாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்க. நம்மளும் அந்த மாதிரி தான் எடுத்து பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ நம்ம பதிவுகள் பார்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நின்றுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருங்கூட்டு 2 பல் காங்கேயம் கற்காய் மயிலை பூச்சி காளைங்க, 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான காளைங்க. ஒரு 5.25 அடி உயரம் இருக்குங்க. விற்பனைக்கு ஒரு நிமிஷம் பங்கல் எழுப்புறோம். காளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.25 அடி உயரம் இருக்குங்க. இனவிருத்திக்காக பயன்பாட்டில் இருக்குதுங்க. 2 பல் தான் போட்டிருக்குது. 2 பல்லில் ஒரு 5.25 அடி உயரத்தில் நம்ம தேர்காட்டில் இந்த மாதிரியான காளை இல்லைங்க. அதனால் வாங்க விருப்பப்படுறவங்க நம்ம சிவகிரி கேட்டில் ஃபார்ம் தேர் திடலுக்கு வரலாம். வந்து பார்த்துட்டாவது போகலாங்க. வாங்குகிறோம் வாங்கல ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரியான காளை எப்படி இருக்குது என்னங்கிறது நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நல்ல முகலட்சணமான காளை, நல்ல திமிலேத்தமான காளைங்க. 2 பல் போட்டிருக்குது. இனச்சேர்க்கைக்காகவும் பயன்பாட்டில் இருக்குதுங்க. இதோட விலை மற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம தேர் திடலுக்கு தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. இது வரைக்கும் தேரில் எவ்வளோ மாடுகள் மொத்தமாக இந்த திருவிழாவில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவதுங்க குறைஞ்சபட்சம் 2000, அதிகபட்சம் ஒரு 4000 எண்ணிக்கையில் வந்திருக்கலாமுங்க. சரி சரி. இது எவ்வளோ வருஷமாக நடந்துகிட்ருக்கீங்க? அதாங்க இது ஒரு 300-400 ஆண்டுகளாக நடைபெறக்கூடிய ஒரு பழமையான ஒரு சந்தைங்க. இந்த வருஷம் வரத்துகள் கொஞ்சம் குறைவாக, இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வரத்துக்கு கம்மியாக இருக்குதுங்க. ஏன்னா கொரோனா காலகட்டம்னால 2 வருஷம் முடிஞ்சு இப்போ தான் ஆரம்பிக்குது. சில பேருக்கு அது விஷயங்கள் ரீச் ஆகலை. அதனால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம இன்னும் திங்கக்கிழமை வரைக்கும் எல்லோரும் இருப்போங்க. இந்த தகவல் தெரியாதவங்க கூட ஒரு தடவை வாங்க. திங்கக்கிழமை வரைக்கும் எல்லோரும் வர திங்கட்கிழமை வரைக்கும் நாங்கள் இருப்போங்க. இன்றைக்கி வந்து 6ஆம் தேதிங்க. 6ஆம் தேதினா ஒரு 5 நாளைக்கு இருப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க, தாராளமாக இருப்பாங்க. ஆமாங்க, சனி ஞாயிறு நீங்கள் வரைக்கும் இருப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க. தம்பி இந்துட்டு வாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் 2ஆம் ஈத்து காராம்பசு மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க, 2வது ஈத்தில் இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய்ங்க. மறையோ வெள்ளை புள்ளி எதுவும் இல்லைங்க. காது கருப்பு, காம்பு கருப்பு, மேல் நாக்கு கருப்பு, உடல் முழுவதும் கருப்பாக இருக்குங்க. எந்த இதுவும் இல்லைங்க. இல்லை காலை போட்டிருக்கிறோங்க. காலை போட்டிருக்கிறோம். காலைக்கு என்ன சேர்த்திருக்கிறோம். ஏன்னா சேர்க்கை செய்யப்பட்ட வீடியோ வேணாலும் நம்ம விட்டுருக்கோம். ஒரு 20 நாள் இருக்குங்க. ஆமாம். அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4ஆம் ஈத்து கறவை மாடுங்க. கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண் இங்கே இருக்குதுங்க. கன்று மாட்டோட விலை வந்து 50,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு திருவும் மாடு, பழைய டைப் மாடுங்க. காலக்கண்ணோடு இருக்குது, படுத்துருக்குதுங்க. கறவை கால் அணைக்க வேண்டாம். கண்ணு மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறது 4 பல் தலையீத்து, 4 மாதம் சினைங்க. நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை 34,000ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறது 3ஆம் ஈத்து மாடுங்க. பல் வந்து கடமுளைப்பு. இதோட விற்பனை விலை செனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் செனைங்க.
இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. இதெல்லாம் குணமாக இருக்குங்க. குணமாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்கூர் இன மாடு 6 பல்லுங்க. சரிங்க. 2வது ஈத்து. சரி. 6 மாதம் செனைங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. சரி சரி. பர்கூர் இன மாடு 6 மாதம் செனை. சரி. பொதுவாக பர்கூர் இன மாடுகள் வந்து ரொம்ப கம்மியான வரத்துகள் தான். ஆமாங்க. இது பர்கூர்லேயே வந்து காரி கருடுமுக காரிங்க. சரிங்க சரிங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. சரி. இங்கே பார்த்து வாசாங்க. இது பார்க்குறேங்க. ஒரு நிமிஷம். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 பல் போட்ட காராம்பசு கிடாரிங்க. சரி. நல்லா சுழி சுத்தமான கிடாரி. சரி. காலைக்கு என்ன சேர்த்துருக்குதுங்க, நான் செனை உறுதி செய்யப்படலைங்க. சரி. இது இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அது வேணாங்க. இதுதான். அது வேணாம். குட்டை மாடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குட்டையிலே ஒரு காராம்பசு மாடு 2 ஈத்து ஈன மாடுங்க. இது வந்து 2 ஈத்து ஈன்னா ஒரு குட்டையில் காராம்பசு மாடுங்க. 6 to 7 மாதம் செனைங்க. புங்கனூர் சினை ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. ஆமாங்க, புங்கனூர் சினை ஊசி போடப்பட்டிருக்குது. என்னங்க இப்போதான் 3வது ஈத்து குட்டை மாடு 6 to 7 மாதம் செனைங்க. புங்கனூர் சினை ஊசி பயன்படுத்தப்பட்டிருக்குது. குட்டையில் காராம்பசுங்க. இது தேவைப்படுற நண்பர்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து அழைக்கலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நம்பர் வந்துடும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாமுங்க. குட்டையில் நல்ல திமிழேத்தமான ஒரு மாடு, நல்ல அழலட்சணமாக இருக்கும். 2 ஈத்து ஈனிருச்சு, செனை உறுதியாக இருக்குது. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாம். வேலைக்கு ஒரு 1 லிட்டர் கறக்கலாமுங்க. ஆமாம் ஆமாம். அடுத்தது வந்து 20 மாதம் ஆன ஒரு குறுங்கால் கிடாரிங்க. காலைக்கு இன சேர்க்கப்பட்டு மயிலக்காலைக்கு இன சேர்த்து 45 நாள் ஆகுது. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நல்ல குறுங்காலுங்க, அதாவது கால் வளர்த்தி இல்லாமல் சின்னதாக அழகு லட்சணமாக இருக்கும். நல்ல கறவைத்திறனும் வரக்கூடிய ஒரு குறுங்கால் கிடாரிங்க. அந்த கை தரைக்கு விடும், அந்த கண்குட்டி வேறு தொங்குற மாதிரி இருக்கு. என்னங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய 4ஆம் ஈத்து செனை மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா மடியில் 4+3 ஒரு 7 லிட்டர் கறவை இருக்குங்க. கால் அணைச்சி கறக்கணும். இந்த கறவை மாட்டோட விற்பனை, இந்த செனை மாட்டோட விற்பனை விலை வந்து 54,000 ரூபாய்ங்க. அதனால் நல்ல கறவைத்திறனோட ஒரு மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். குறைஞ்ச விலையில் வேணும்னா வாங்கிக்கலாமுங்க. 54ங்க. என்ன கண் வெள்ளிக்கல். அடுத்தது இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு இல்லைங்க, நம்ம வீட்டு தேவைக்காக வச்சுருக்கிற ஒரு காரி கிடாரிங்க. 10 மாதம் வயசாகுது. நல்ல ரெட்டத்திமிழோட முகலட்சணமாக இருக்குதுங்க. ஆமாங்க. அதாவது நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கும் நல்ல பால் வர்க்கமான காளைக்கும் பிறந்த கிடாரி. நல்ல கை பழக்கத்தில் பக்குவமாக இருக்குதுங்க. நம்ம எல்லா மாடு கன்றையும் இப்படி நீவர மாதிரி சொல்கிறதில்ல. அது கண்ணுக்குட்டியிலேருந்து அந்த பக்குவம் பண்ணியிருந்தால் தான் அந்த கிடாரி வந்து அந்த மாதிரி தரத்தில் இருக்குங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி நல்ல ரெட்டத்திமிழ், அந்த வயசுக்கு மீறின உடல் வளர்ச்சி, நல்ல கறவைத்திறன் இருக்கிறனால கிடாரி வந்து இதுக்கு ஒரு 10 மாதம் தான் இருக்குங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க. முகத்தை மறைக்காங்க தள்ளி. இது தலையீத்தெல்லாம் வந்துன்னா நேரம் 2 லிட்டர் கறக்குங்க. அடுத்தடுத்து இதெல்லாம் நல்லா கறக்குங்க. இது மட்டும் தாய் நேரம் ஒரு 4 லிட்டர் கறவை வருங்க. அதனால தான் கண் வந்து இவ்வளோ ஊக்கமாக இருக்குது. இல்லை 2 லிட்டர் கறந்துட்டு 2 லிட்டர் கண்ணு ஊட்டிகிட்டு இருந்ததுங்க. ஆமாங்க. இல்லை 2 லிட்டர் குடித்தாலும் அதோட ஜீன் அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த ஊக்கம் வருங்க. அதுதான் மெயின். ஆமாங்க. பெருங்கூட்டு மாடாக இருக்கணும், பால் வர்க்க மாடாக இருந்து நல்லா ஊட்டி வந்தால் தான் கண்ணு வந்து இந்த மாதிரி வருங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த கிடாரி வந்து பார்வைக்காக நம்ம காட்டுறோம். நல்ல ஆமாங்க. அடுத்தது ஒரு 11 மாதம் ஆன ஜெட் பிளாக் காராம்பசு காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. கடைக்கன் புள்ளி மர எதுவும் கிடையாதுங்க. இனச்சேர்க்கைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். நல்ல புறவேத்தம், திமிழேத்தம் எல்லா பொறுப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு காளை கன்றுங்க.
29,000ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பல் போடாத தலையீத்து 9 மாதம் சினை கிடாரிங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. இன்னொரு 15-20 நாளில் கன்று போட்டுரும். மயில காலைக்கு சேர்த்து இருக்குது. பல் போடலை. கண்ணு போட்டுருங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். மடி விட்டுருச்சுங்க. ஓ சரி சரிங்க. இல்லை தேர்க்காடுங்கிறதுனால தீவனம் கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறதுனால கொஞ்சம் வாடலாக இருக்குங்க. அந்த மாதிரி அதனால் இது வந்து 34,000 ரூபாய்ங்க. தலையீத்துங்க. நம்ம 1-1.5 அந்த மாதிரி எதிர்பார்க்கலாங்க. அடுத்தது வந்து இது 4 நீத்து மயில மாடுங்க. 6 to 7 மாதம் சினைங்க. இதோட விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், கால் அணைக்காமையும் கறக்கலாமுங்க. அதனால் ஒரு 25-30 எண்ணிக்கையில் எப்போவுமே வந்து விற்பனைக்காக தேர்தலில் இருக்குது. வர திங்கட்கிழமை வரைக்கும் நாங்கள் விற்பனைக்காக இருப்போம். மாடுகள் வாங்கணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதோ பிடிக்கலையோ நீங்கள் வந்து நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா நம்ம மாடுகளுக்கான உத்தரவாதம் கொடுத்து வீட்டில் எப்படி விற்பனை செய்கிறோமோ அதே அணுகுமுறையில் மாடுகளை விற்பனை செய்கிறோங்க. ஒரு முறை தேர்திடலுக்கு உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து எத்தனை பேர் நாட்டு மாடுகள் மேலே ஆர்வமாக இருக்கிறாங்க. மாடுகள்லாம் வந்து எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி எருதுகள், பூச்சிக்காலை, காலக்கண்ணு, கிடாரி கண்ணு, ஈன மாடு, செனமாடு, இது மாதிரி பல்வேறு இன இதில் ஒரு ஆயிரக்கணக்கான மாடுகள் ஒரே இடத்துல குழுமி இருக்குதுங்க. அதனால் நண்பர்கள், நான் வந்து மக்கள் ஜங்ஷன் நண்பர்களுக்கு சொல்கிறது, ஒரு முறை நேரில் வாங்க. யார்கிட்ட வேணாலும் மாடுகள் வாங்க. வந்து ஒரு தடவை சந்தை பார்த்துட்டு போங்க. என்ன விலை சொல்கிறாங்க, எப்படி இருக்குது, எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுங்க. அதே மாதிரி எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. நேரில் வந்து பாருங்கள் எங்கள் திடலுக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க. இது லொக்கேஷன் பற்றி சொல்லுறீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஓலப்பாளையம் அப்படிங்கிறது ஊருங்க. எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் கரூர் பைபாஸில். காங்கேயம்லேருந்து கிழக்க ஒரு 7வது கிலோமீட்டரும், வெள்ளக்கோவிலேருந்து மேற்க ஒரு 9வது கிலோமீட்டரும் அமைஞ்சிருக்கிற ஊர் தான் ஓலப்பாளையம்ங்க. இங்கே அமைஞ்சிருக்க கோயில் தான் வந்து கண்ணபுரம் மாரியம்மன் அப்படிங்கிற அதை ஒட்டி நடைபெறக்கூடிய ஒரு வருடாந்திர தேர் திருவிழாவானது இங்கே நடைபெறுதுங்க. பொதுவாக இருக்கிறது காங்கேயத்துக்கும் கரூருக்கும் இடையில பைபாஸ். காங்கேயத்துலேருந்து 7வது கிலோமீட்டர், வெள்ளக்கோவிலேருந்து மேற்க 9வது கிலோமீட்டருங்க. நம்ம வந்து விற்பனைக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 கால்நடைகள் வந்து நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம்ங்க. இப்போது உள்ளே வந்து ஒரு 15 கால்நடைகள் வாங்கினோம். இது வரைக்கும் ஒரு 25 கால்நடைகள் விற்பனை பண்ணியிருக்கிறோங்க. நம்ம உள்ளே வாங்கி விற்பனையும் பண்ணிகிட்ருக்குறோங்க தேர்திடல் அப்படிங்கிறதுனால. சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்களா? வந்து இல்லைங்க, அது வந்து திங்கக்கிழமை தான் தெரிய வருங்க. எவ்வளோ விற்றுருக்குறோம், எவ்வளோ செலவு, எல்லாமே இருக்குதுங்க. பந்தல் இன்னைக்கு வரைக்கும் ஓரளவுக்கு ரீசனபிள். இன்னைக்கு 3 நாளில் வந்து 25 விற்பனை செஞ்சுருக்கிறோம். ரீசனபிளாக இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்க. நாங்கள் செலவு, வரவு செலவுலாம் வந்து கடைசியில் தான் நமக்கு தெரியுங்க. ஏன்னா பந்தல் செலவு, தீவன செலவு, ஆள் கூலி, நம்ம வந்து இங்கே வண்டி வாடகை எல்லாமே இருக்குதுங்க. அதனால் வந்து திங்கட்கிழமை தான் எங்களுக்கு வந்து சொல்ல முடியும். நாங்கள் வந்து இது வியாபாரத்தை தாண்டி இது மேலே இருக்கிற ஆர்வத்தினால இந்த இடத்துக்கு வருடம் நம்ம நடைபெறுது. நாம் வந்து இதே இடத்துல தான் வருஷம் நம்ம போடுறோம் திடலை. இந்த வருஷமும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம இது வந்து 4வது வருஷங்க. இடையில 2 வருஷம் இல்லை, அது சேர்ந்துருந்தால் 6 வருஷம் ஆயிருக்கும். இப்போ 4 வருஷமாக போட்டிருக்கிறோம். 4வது வருஷங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.